ஓம் ஸ்ரீ வராகிதாயே போற்றி போற்றி. என் அன்பு விருச்சக ராசிக்கார பிள்ளைகளே, இந்த வராகி எழுதிய தலைவிதியாக மார்ச் 15ஆம் தேதி மீன ராசியில் சூரியன் பெயர்ச்சியும் ஏற்பட்டிருக்கிறது. அது மட்டும் அல்லாமல் மார்ச் 31 மீன ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சியும், மார்ச் 28 மேச ராசியில் புதன் பெயர்ச்சியும் ஏற்பட இருக்கிறது. இதன் காரணமாக 12 ராசிக்காரர்களுக்கும் சில ஏற்றத்தாழ்வான பலன் கிடைக்கப் போகிறது. இதனால் விருச்சக ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன் கிடைத்துள்ளது என சொல்கிறேன், கவனமாக கேளுங்கள். அன்பு பிள்ளையே, இந்த மாதத்தில் மீன ராசியில் சூரியன் பெயர்ச்சி ஏற்பட இருக்கிறது. சூரியனின் பொதுவான பலன்களை சொல்கிறேன், கேளுங்கள். ஜோதிடத்தில் சூரியன் பொதுவாக காணப்படுகிறது மற்றும் உயர் அதிகாரம் கொண்ட ஒரு மாறும் கிரகமாக அறியப்படுகிறது. இந்த கிரகம் பயனுள்ள நிர்வாகம் மற்றும் கொள்கைகளை பிரதிபலிக்கிறது. இது அனைத்து வகையான அரச குணங்களையும் குறிக்கும் ஒரு வெப்பமான கிரகமாகவும் கருதப்படுகிறது. சூரியன் உஷ்ணமாக இருப்பதன் விளைவாக வலுவான சூரியன் உள்ளவர்கள் மிகவும் ஆக்ரோஷமான இயல்புடையவர்கள் மற்றும் மற்றவர்களிடம் இது போன்ற நடத்தையை சிலர் எதிர்கொள்கிறார்கள். ஆனால் சிலர் அதை ஏற்றுக்கொள்வது கடினமாக இருக்கும். அதனால்தான் பொதுவாக மக்கள் ஆக்கிரமிப்பு நடத்தை வாழ்க்கையில் அதிக வெற்றியை அடைய கட்டுப்பாடு மற்றும் விவேகத்துடன் செயல்பட வேண்டி இருக்கும். சூரியனின் அருள் இல்லாமல் எந்த ஒரு மனிதனும் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாது. ஜாதகத்தில் வலுவான சூரியன் வாழ்க்கையில் தேவையான அனைத்து திருப்தியையும் சரியான ஆரோக்கியத்தையும், வலுவான ஜாதகத்தில் சூரியன் அவர்களினுடைய மனதையும் அதிகமான ஆரோக்கியமுடைய மனதையும் வழங்குகிறது. ஒருவரின் ஜாதகத்தில் சூரியன் சாதகமான நிலையில் இருந்தால், உதாரணமாக மேசம் அல்லது சிம்மத்தில் அதன் சொந்த ராசியில் சூரியன் ஒரு நபரை பலவீனமான நிலையில் இருந்து வலுவான நிலைக்கு அழைத்து செல்லும் திறமையும் கொண்டது. பொதுவாக சூரியனுக்கு மாணிக்க ரத்தினம் சூரியனின் ரத்தினமாக கருதப்படுகிறது. அதை சரியான முறையில் அணிந்தால் அது ஒரு நபருக்கு சூரியனால் ஏற்படும் எதிர்மறை விளைவுகளை குறைக்கும் மற்றும் ஜாதகத்தில் சூரியனின் நிலை மற்றும் வலிமையை படுத்தவும் அது உங்களுக்கு உதவியாக இருக்கும். வாழ்க்கையில் ஒரு நபருக்கு சூரியன் அளிக்கக்கூடிய பொதுவான முடிவுகள் இதுதான். உங்கள் ஜாதகத்தில் சூரியன் எந்த மாதிரியான பலன்களை தருவார் என்பதை அறிய சூரியனின் நிலையை கணக்கிடுவது மிகவும் அவசியம். மீன ராசியில் சூரியன் பெயர்ச்சி ஏற்படுகிறது. இதன் விளைவு பொதுவான விளைவுகளையும் சொல்கிறேன். மீன ராசி குருவால் ஆளப்படும் ஒரு ராசியாகும். குரு மற்றும் சூரியன் ஒருவருக்கொருவர் நண்பர்களாக கருதப்படுகிறார்கள். மீன ராசியில் சூரியன் பெயர்ச்சியின் போது கிரகங்களின் ராஜா ஒரு நபருக்கு பலன்களை வழங்குவதில் பெரும் ஆற்றல் கொண்டவர். மீன ராசிக்காரர்கள் தங்கள் குழந்தைகளின் ஆதரவின் மூலம் அதிக நன்மைகளை பெற வாய்ப்பு உள்ளது. மீன ராசிக்காரர்கள் தங்கள் குழந்தைகளின் ஆதரவின் மூலம் அதிக நன்மைகளை பெற வாய்ப்பு உள்ளது. இந்த ராசிக்காரர் எப்போதும் தங்கள் எதிர்காலத்தை பற்றி சிந்திக்கிறார்கள். அவர்களின் முன்னேற்றம், பிரார்த்தனை மற்றும் வழிபாடு இந்த மக்களுக்கு முன்னுரிமை மற்றும் இது அவர்களுக்கு நல்வழியையும் வாழ்க்கையில் வெற்றியையும் தருகிறது. இந்த ராசிக்காரர் தங்கள் பெரியவர்களின் ஆசீர்வாதத்தையும் ஆதரவையும் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். சூரியனின் இந்த பெயர்ச்சியின் போது ஜாதகக்காரர்கள் நிறைய பயணங்களை மேற்கொள்ள வேண்டி இருக்கும். அத்தகைய பயணம் ஆன்மீக நோக்கங்களுக்காக இருக்கலாம். சிலருக்கு உங்கள் ஜாதகத்தில் சூரியன் இருக்கும் நிலையை பொறுத்து சிலருக்கு இந்த பலன்கள் வேறுபடும். இதுபோன்று மீன ராசியில் சூரியனின் பெயர்ச்சி ஏற்படும் போது விளைவுகள் பலருக்கு ஏற்படுவதாகவும் இருக்கிறது, பலருக்கு நல்ல மாற்றங்களை தரக்கூடியதாகவும் இருக்கிறது. விருச்சக ராசிக்கார பிள்ளைகளுக்கு சூரியன் 10ஆம் வீட்டிற்கு அதிபதி ஆவார் மற்றும் இந்த பெயர்ச்சியின் போது உங்களின் 5ஆம் வீட்டில் அமர்கிறார். இந்த நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் ஆறுதல்கள் குறைபாட்டை நீங்கள் உணரலாம். இந்த நேரத்தில் சிறந்த வாய்ப்புகளுக்காக உங்கள் வேலையை மாற்றும் சூழ்நிலையை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டி இருக்கும். மீன ராசியில் சூரியன் பெயர்ச்சியின் போது பணி நிமித்தமாக அதிக பயணம் செய்ய வேண்டி இருக்கும். நீங்கள் மிதமான நிதி ஆதாயம்
ஆதாயங்களை மட்டுமே பெறலாம். நீங்கள் சம்பாதித்த பணம் எதுவாக இருந்தாலும் அதை உங்கள் குடும்பத்திற்காக பயன்படுத்தலாம். ஏனெனில் இந்த நேரத்தில் உங்கள் கடமைகளை அதிகரித்திருப்பதாக தோன்றும். உங்கள் மனைவியுடன் நீங்கள் நல்ல உறவை பேண முடியாது. உங்கள் மனைவியுடன் கருத்து வேறுபாடுகள் காரணமாக அதிக வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் வாழ்க்கை துணையுடன் நல்ல ஒருங்கிணைப்பை நீங்கள் பராமரிக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் உங்கள் ஆரோக்கியம் மிகவும் சாதகமாக இருக்காது. ஏனென்றால் உங்கள் கால்கள் மற்றும் தொடைகளில் வலி இருப்பதாக நீங்கள் புகார் செய்ய போகிறீர்கள். இது உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாததால் சாத்தியமாகும். விருச்சிக ராசிக்கார பிள்ளைகளே, குரு கிரகத்திற்கு யாகம் நடத்துங்கள். இது உங்களுக்கு நன்மையை தரும். என் அன்பு பிள்ளையே, இந்த மாதத்தில் மீன ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி ஏற்பட இருக்கிறது. இது 12 ராசிகளுக்கும் பலவிதமான மாற்றங்களை கொடுக்க போகிறது. முதலில் உங்களுக்கு சுக்கிரனுடைய முக்கியத்துவத்தை, ஜாதகத்தில் இருக்கக்கூடிய முக்கியத்துவத்தையும் சொல்கிறேன், கவனமாக கேளுங்கள். ரிஷபம் மற்றும் துலாம் ராசியை ஆளும் கிரகம் சுக்கிரன் கன்னி ராசியில் மிக குறைந்த நிலையில் இருப்பதாகவும் மீனத்தில் உச்ச நிலையில் இருப்பதாகவும் கருதப்படுகிறது. சுக்கிரன் உச்ச நிலையில் இருக்கும்போது அனைத்து விதமான சுகபோகங்களையும் வழங்குவதில் அதிக திறம்பட செயல்படுகிறது. வேத ஜோதிடத்தின் பார்வையில் மீன ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி மிக முக்கியமான இடத்தை பிடித்துள்ளது. குருவின் மீன ராசியில் தேவர்களின் குருவான சுக்கிரன், அசுரர்களின் குருவான சுக்கிரன் மேன்மை அடைந்து முழு அறிவையும் தந்து வாழ்வில் அனைத்து விதமான வசதிகளையும் வசதி வாய்ப்புகளையும் தருகிறது. புதனுக்கு பிறகு வேத ஜோதிடத்தில் வேகமாக நகரும் கிரகமாக சுக்கிரன் கருதப்படுகிறது. எனவே அதன் பெயர்ச்சி காம காலகட்டத்தில் மட்டுமே நடைபெறுகிறது. இதர் சுமார் 23 ஆண்டுகளில் அதன் ராசி அடையாளத்தை மாற்றுகிறது. இப்போது இந்த சுக்கிரன் தனது உச்ச ராசியான மீனத்தில் பெயர்ச்சிக்க போகிறது. இது அனைத்து ராசிக்காரர்களையும் அதில் பிறந்தவர்களையும் பாதிக்கும். எனவே சுக்கிரன் மீனத்தில் எப்போது பெயர்ச்சிக்கிறார், அது உங்கள் ராசியில் என்னென்ன தாக்கத்தை ஏற்படுத்துவது என்பதையும் நான் சொல்கிறேன், கேளுங்கள். சுக்கிரன் அன்பின் கிரகமாக கருதப்படுகிறது. இது தவிர வாகனங்கள், சொத்துக்கள், மகிழ்ச்சி, செல்வம், செழிப்பு, செல்வாக்கு, செழிப்பு போன்றவற்றை அளிக்கும் கிரகம். உங்கள் ஜாதகத்தில் நல்ல மற்றும் சாதகமான நிலையில் இருந்தால் உங்கள் வாழ்க்கை அன்பும் வசதிகளும் நிறைந்ததாக இருக்கும். மீன ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி உங்களை நோக்கி மக்களை ஈர்க்கும். அற்புதமான வசீகரம் உங்களிடம் இருக்கும். நீங்கள் எந்த ஆடம்பரத்திற்காகவும் ஏங்க வேண்டியதில்லை. நீங்கள் செல்வந்தராக மாறுவீர்கள். ஆனால் சுக்கிரன் பலவீனமாகவும் ஜாதகத்தில் சாதகமற்ற நிலையில் இருந்தால் அது ஒருவருக்கொருவர் உறவுகளில் கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்திவிடும். வாழ்க்கையில் காதலில் ஏமாற்றத்தை சந்திக்க நேரிடலாம். பாலியல் பலவீனம் உங்களை துன்புறுத்தலாம் மற்றும் இன்பத்திற்காக அலைவது அதிகரிக்கலாம். சுக்கிரன் அருளால் மட்டுமே வாழ்க்கையில் அன்பும் மகிழ்ச்சியும் அடைய முடியும். எனவே உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரனை வழிபடுத்தி அதன் இணக்கத்தை பெற முயற்சிக்க வேண்டும். விருச்சிக ராசிக்கார பிள்ளைகளுக்கு சுக்கிரன் 7வது மற்றும் 12ஆம் வீட்டிற்கு அதிபதியாவார். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் ராசியில் இருந்து 5ஆம் வீட்டில் பெயர்ச்சிக்க போகிறார். உங்களுக்கும் உங்கள் காதலிக்கும் இடையே நிறைய காதல் இருக்கும். ஒருவரை ஒருவர் மகிழ்ச்சியாக வைத்திருக்க முயற்சி செய்வீர்கள். நீங்கள் இன்னும் தனியாக இருந்தால் இப்போது உங்கள் வாழ்க்கையில் ஒரு சிறப்பு நபர் வரக்கூடும். இந்த நேரத்தில் வேலை மாற்றம் மற்றும் நல்ல சம்பளத்துடன் புதிய வேலை கிடைக்கும். உங்கள் திருமணத்தை பற்றிய பேச்சுக்கள் தொடரலாம் மற்றும் திருமணத்தை பற்றி பேச்சுக்களில் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். உங்களுக்கு அதற்கான நேரமும் கிடைக்கும். மீன ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சியின் போது உங்கள் வருமானம் அதிகரிக்கும். குழந்தைகள் பாக்கியம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. மாணவர்கள் கல்வியை எளிதாக பெறுவதற்கு இந்த பெயர்ச்சி உதவிகரமாக இருக்கும். இதுவரை நீங்கள் செய்த கடின உழைப்பின் பலனை பெறுவீர்கள். திருமணமானவர்கள் தங்கள் துணையின் மீதான அன்பை அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கும். இந்த நேரம் குடும்பத்தில் மகிழ்ச்சியாக இருக்கும். விருச்சிக ராசிக்கார பிள்ளைகளே, அரிசி, கீரை தயாரித்து
வெள்ளிக்கிழமை அன்று லட்சுமி தேவிக்கு நெய்வேத்தியம் செய்து பிரசாதமாக சாப்பிட்டு வீட்டிலுள்ள அனைவருக்கும் உணவளிக்க வேண்டும். என் அன்பு பிள்ளையே, இந்த மாதத்தில் மேச ராசியில் புதன் பெயர்ச்சி செய்ய இருக்கிறார். உங்களுக்கு பொதுவாக புதனினுடைய பொது பலன்களை சொல்கிறேன். அதனால் இந்த பதிவினை நீங்கள் முழுமையாக கேளுங்கள். வேதாந்த ஜோதிடத்தின்படி இது ஒரு முக்கியமான நிகழ்வாகும். ஏனெனில் தூதுவர் என்று அழைக்கப்படும் புதன் தகவல் தொடர்பு மற்றும் திறமையின் கிரகம். அவர் செவ்வாயின் அதிபதியான மேசராசியில் நுழையப் போகிறார். அத்தகைய சூழ்நிலையில் புதன் பெயர்ச்சி மிகவும் முக்கியமானதாக இருக்கிறது. புதன் 9 கிரகங்களிலும் புதன் கிரகம் இளவரசன் என்று அழைக்கப்படுகிறது. ஜாதகத்தில் தாங்கள் அதிபதியாக இருப்பார். வீட்டுகளுக்கு தகுந்தாற்போல பலன்களை தர வல்லவர். அசுபமான வீடுகளில் அமர்ந்து கொடுமையான கிரகங்களுடன் தொடர்பு வைத்திருப்பதால் அது அசுப பலன்களையும் தரும். மறுபுறம் சுப வீடுகளில் சுப கிரகங்களுடன் இருந்தால் அது மிகவும் நல்ல பலன்களையும் தரும். புதன் பேச்சின் காரணி. இது புள்ளியியல் திறனை வழங்குகிறது. அவை உங்கள் வாழ்க்கையில் தர்க்க ரீதியான மற்றும் விரைவான பதில்களையும் தருகின்றன. புதன் ஆதிக்கம் உள்ளவர்கள் நகைச்சுவை நிறைந்தவர்களாக இருப்பார். அவர்களின் வயதை விட இளமையாக இருப்பார்கள். இது உங்களை உடல் ரீதியாக விட மனரீதியாக வேலை செய்ய வைக்கிறது. எந்த வேலையையும் அவர்கள் கடினமாக இல்லை என்று சொல்வார்கள். அவர் எந்த ஒரு பணியையும் அவர் விரைவில் செய்து முடிக்க முடியும். அவர் தீவிரம் கொண்டவர் மற்றும் ஒவ்வொரு பணியையும் விரைவாக முடிக்க அவர்களுக்கு உதவுவார். புதன் ஆதிக்கம் செலுத்தும் நபர் தனது பேச்சால் யாரையும் பாதிக்கலாம். வணிகத்திற்கும் புதன் பொறுப்பு. அத்தகைய சூழ்நிலையில் ஜாதகத்தில் புதன் கிரகத்தின் சாதகமான நிலை மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. மிதுனம் மற்றும் கன்னி ஆகிய 2 ராசிகளுக்கும் அதிபதியான புதன் கன்னி ராசியில் சில புள்ளிகளில் உயர்ந்த நிலையில் இருப்பதாகவும் குரு மீனத்தில் மிக குறைந்த ராசியில் இருப்பதாகவும் கருதப்படுகிறது. இதனால் மேச ராசியில் புதன் பெயர்ச்சி 12 ராசிகளிலும் பிறந்தவர்களுக்கு குறிப்பாக நல்ல பலன்களை தரும். விருச்சக ராசிக்கார பிள்ளைகளுக்கு புதன் 8வது மற்றும் 11ஆம் வீட்டிற்கு அதிபதி ஆவார். இந்த பயிற்சியின் போது உங்கள் ராசியில் இருந்து 6ஆம் வீட்டில் நுழைகிறார். இந்த நேரத்தில் நீங்கள் 2 வகையான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். உடல் நலம் தொடர்பான பல பிரச்சனைகளை எதிர்கொள்ள நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். மேச ராசியில் புதன் பெயர்ச்சி உங்கள் பிரச்சனைகளை அதிகரிக்கக்கூடிய செலவுகள் அதிகரிக்கும். உங்களின் சொந்த வார்த்தைகளால் பலருடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். மேலும் சிலர் உங்கள் எதிரிகளாக மாறுவதற்கும் வாய்ப்பு உள்ளது. இந்த காலகட்டத்தில் வருமானத்தில் சில குறைவு ஏற்படலாம் மற்றும் நீங்கள் சில நிதி சவால்களை எதிர்கொள்ள வேண்டி இருக்கும். உங்கள் பணியிடத்தில் உங்கள் மேல் அதிகாரிகளுடனான உங்கள் உறவுகளில் இந்த போக்குவரத்து சாதகமானதாக தாக்கத்தை ஏற்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் குறைவு. எனவே நீங்கள் உங்கள் பங்கில் கவனமாக இருக்க வேண்டும். யாருடைய சண்டை முதலியவற்றிலும் ஈடுபடக்கூடாது. உத்தியோகத்தில் உங்கள் பதவி உயர்வு முன்னேறலாம். விருச்சக ராசிக்கார பிள்ளைகளே, புதன்கிழமை அன்று விநாயக பெருமானுக்கு துர்வாங்கூர் அர்ச்சனையை செய்யுங்கள். என் அன்பு பிள்ளையே, இந்த மாதத்தில் ஏற்பட்டிருக்கும் பெயர்ச்சியினால் உங்களுக்கு என்னென்ன பலன்கள் மற்றும் பரிகாரங்கள் இருக்கிறது என சொல்லிவிட்டேன். நீ நல்லதையே நினைத்து நல்லதை மட்டுமே செய்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.